வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன செய்ய போறோம்னா பேப்பர்ல பேர்ட் செய்ய போறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஸோ நார்மலாக எடுக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருந்தால் பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம ஃபோல்டிங்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ரெகுலராக பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் எடுத்துகிட்டு நம்ம பேப்பர் போட்டுக்கு ஃபோல்டு பண்ண அதே சேம் டைம் மாதிரி வந்து அதே மாதிரி நம்ம ஃபோல்ட் பண்ணுறோம். ஸோ 4 பக்கம் ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸோ இது பார்த்தீங்கன்னா லைக் பேரட் மாதிரி இருக்கலாம், இல்லை வந்து நம்ம பேர்டுன்னு சொல்லலாம். ஸோ ஷேப் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு பேர்டு மாதிரி இருக்கும் அது. ஸோ நாங்கள் ஃபைனலாக முடிச்சிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் சைடு மடிச்சுட்டு அகைன் வந்து செகண்ட் டைமும் நம்ம 4 சைடு ஃபோல்ட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி 2 டைம்ஸ் ஃபோல்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேப்பருடைய 4 பக்கம் கார்னர் வந்து ஸோ அகைன் ஒரு ஃபோல்ட் ஆகி கொஞ்சம் ஸ்மால் சைஸ் ஆகிடும். ஸோ ஃபுல்லாக ஃபோல்டிங் பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பில் வரும். ஸோ அகைன் வந்து நம்ம வந்து பேப்பர் வந்து ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் ஃபோல்டு பண்ண மாதிரி நம்ம வந்து அப்படியே ஃபோல்ட் பண்ணுறோம். செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா பேப்பர்னுடைய திக்னஸ் வந்து அதிகமாகுது செகண்ட் டைம் ஃபோல்ட் பண்ணுறதுனால. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் ஃபோல்ட் பண்ணி அகைன் ஃபோல்டிங்கோட மறுபடியும் இன்னொரு ஃபோல்டிங் பண்ணுறதுனால ஸோ நம்மளுக்கு திக்னஸ் அதிகமாக இருக்கும் இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இந்த மாதிரி 2 டைம்ஸ் வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணுறோம். ஸோ 2 டைம்ஸ் ஃபோல்டு பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒன் சைடு இந்த மாதிரி வரும். ஸோ இன்னொரு சைடு வந்து இந்த மாதிரி வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இட்லி கட்டராக கூட வந்து நம்ம வந்து சொல்லலாம். இட்லி கட்டர் ஸோ லைக் இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா ஐஸ் கியூப் வரும். ஸோ அந்த மாதிரியும் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ஸோ நம்ம ஓப்பன் பண்ணோம்னாக்கா ஸோ 4 டைம்ஸ் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலித்தீன் ஷீட்டாக இருந்தால் ஸோ நம்ம இதே மாதிரி ஃபோல்டிங் பண்ணி கூட நம்ம வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வாட்டர் ஊற்றி கூட நம்ம ஐஸ் க்யூபாக யூஸ் பண்ணலாம். ஸோ எந்த லீக்கேஜும் இருக்காது. ஸோ ஃபுல்லாக மடிஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லீக்கேஜ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து ஐஸ் க்யூப் மாதிரி வரும். ஸோ இது நம்ம வந்து பேஸ்ட் எதனா போட்டு இந்த மாதிரி நம்ம ஒட்டிட்டோம்னா கூட ஸோ இதெல்லாம் வச்சுட்டு நம்ம இதை ஐஸ் க்யூபாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அகைன் நம்ம இது என்ன பண்ண போகிறோம்னாக்கா இது வந்து பேரட் மாதிரி நம்ம வந்து ஷேப் வடித்து கொண்டு வர போகிறோம். ஸோ எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அகைன் என்ன பண்ணோம், 2 சைடு ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சைடு ஓப்பன் பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் வரும். ஸோ டபுள் சைடு இருக்கிற அந்த கியூப் மட்டும் ஓப்பன் பண்ணாக்கா நம்மளுக்கு இந்த ஷேப் வரும். ஸோ இது நாம் வந்து ஒன் சைடு வந்து ஸோ லைக் டெயில் மாதிரி வந்து நம்ம மடிச்சுக்கலாம். ஸோ மடிச்சுட்டு ஸோ இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே ஸோ இது பார்த்திங்கன்னா லைக் ஹெட்டு அண்ட் டெயில் மாதிரி வந்து உங்களுக்கு ஷேப் கிடச்சிரும். ஸோ லைக் பார்த்திங்கன்னா ஒரு பேர்டு மாதிரி இருக்கும். ஸோ பேரட் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம், இல்லை பேர்டுன்னு சொல்லலாம். ஜென்ரலாக நம்ம
நம்ம பேர்டுன்னு சொன்னால் இது வந்து சூட்டபுளாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சைடும் பார்க்கலாம். ஸோ இப்படி வச்சோம்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஷேப் கிடச்சிரும். ஸோ இது நம்ம பேர்டு மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். இதே அகைன் இந்த டைல் வந்து நம்ம முன்னாடி நகர்த்தி பார்த்தோம்னா இதே பேர்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு போட்டில் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி கூட உங்களுக்கு நம்மளுடைய அந்த விஷுவல் வந்து தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த பேப்பர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைக் ஒன் பேர்டு வந்து போட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது பார்த்துக்கலாம். அதே நம்ம எப்படி முன்னாடி எப்படி தள்ளோம்னாக்கா உங்களுக்கு ஒன் சைடு, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷேப் பார்த்திங்கன்னா லைக் ஒரு போர்டு மாதிரி இருக்குது. இதுக்கு நம்ம கண்ணை மார்க் பண்ணோம்னாக்கா எங்களுக்கு ரியல் பேர்டு மாதிரி கூட நம்மளுக்கு தெரியும். இந்த மாதிரி நம்ம ஐ கூட மார்க் பண்ணிக்கலாம். இது நம்ம ஹையர் மார்க் பண்ணாக்கா நம்மளுக்கு ஒரு ரியல் பேர்டு இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு ஷேப் பண்ண நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம பேப்பர் கிராஃப்டில் வந்து நம்ம நிறைய திங்ஸ் வந்து நம்ம வந்து ஃப்யூச்சர் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ்.